Bosch front load washing machine la pathina indha mari error kaamikum E1 E2 E3 E4 F17 அந்த மாதிரி எல்லாம் error நிறைய காமிக்குது வாஷிங் மிஷின்ல. ஏன்னா கஸ்டமர் என்ன கேக்குறாங்கன்னா இந்த மாதிரி error காமிக்குது, இது என்ன ஃபால்ட் அப்படினு கேக்குறாங்க. பட் அந்த எரர் பற்றி நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொரு எரருக்கும் பார்த்தீங்கன்னா 2 ஃபால்ட்டு 3 ஃபால்ட்டு கூட இருக்கும். ஏன்னா ஒரு ஒயரிங் இஷ்யூ இருந்தால் கூட அந்த எரர் காமிக்கும். சென்சர்லேருந்து ஒரு ஒயரிங் போகலைன்னா கூட அந்த எரர் காமிக்கும். போர்டு ப்ராப்ளம் இருந்தால் கூட அந்த மாதிரி எரர் காமிக்கும். கஸ்டமர் வீட்டில் வந்து செக் பண்ணும்போது தான் அந்த எரர் என்ன, எதனால வருது, அந்த ஃபால்ட்டை கண்டுபிடிக்க முடியும். ஒவ்வொரு மிஷினும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ ஒரு மிஷின் F2 காமிக்குதுன்னா ஒரு மிஷினில் போர்டு இஷ்யூ இருக்கலாம், பட் ஒரு இஷ்யூவில் ஒயரிங் இஷ்யூ தான் இருக்கலாம், சென்சர் இஷ்யூ இருக்கலாம். அப்போ அங்கே வந்து செக் பண்ணும்போது தான் என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நிறைய பேர் செக் பண்ணாமையே எனக்கு ஃபால்ட்டை சொல்லுங்கள் அப்படி சொல்கிறீங்க, அதனால் கண்டுபிடிக்க முடியாது. சென்னை ஃபுல்லாகவும் தமிழ்நாடு ஃபுல்லாகவும் நாங்கள் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஏதாவது சர்வீஸ் தேவைப்பட்டுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.